ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ப்ராடக்ட்டோட அன்பாக்சிங் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா அமேசானில் வந்து நம்ம ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணோம். 10,490 இதோட ப்ரைஸு. இது என்னங்கிறத நான் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். இன்றைக்கி தான் கொரியர் வந்தது. அந்த உடனே அதில் ஒரு பாக்ஸ் ஒன்று இருக்குது. இது என்னென்னா கிம்பல், மொபைல் கிம்பல் தான் நம்ம எடுத்துருக்கிறோம். இது எதுக்கு அப்படின்னா, இது எனக்கும் தேவைப்படுது, சௌமியாவுக்கும் தேவைப்படுது. இது என்னென்னா 3-in-1. இந்த கிம்பல் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைபாடாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், கிம்பலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், அதே மாதிரி செல்ஃபி ஸ்டிக்காகவும் நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தாலும் இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. என்னோட சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி ரிலேட்டடான ஜாப் சீக்கர்ஸுக்கு வந்து நான் வீடியோஸ் பப்ளிஷ் பண்ணுறேன் இல்லைங்களா, அதுக்கு ரெக்கார்டு பண்ணுறதுக்கு ட்ரைபாட் எனக்கு தேவைப்படுது. ஸோ ட்ரைபாட் இருந்ததுன்னா நம்ம வேறு ஒருத்தவங்களோட டிபெண்டன்ஸ் நமக்கு தேவையில்லை. நம்ம ஓனாக நம்மளே வந்து செட் பண்ணிவிட்டு நம்ம வந்து வீடியோ ரெக்கார்டிங் வந்து பண்ணிக்கலாம். அதேமாதிரி சௌமியா குக்கிங் வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து என்னோட டிபெண்டன்சி சௌமியாவுக்கு தேவையில்லை. இப்போ அது போயிட்டு வந்து இப்போ ட்ரைபாடை செட் பண்ணிவிட்டு அவங்க பாட்டு கிச்சனில் வந்து வீடியோ ஷூட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் போய்ட்டு எடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. அதேமாதிரி செல்ஃபி ஸ்டிக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ரன்னிங்கில் ஓடிக்கிட்டேவும் எடுக்கலாம், எந்த ஷேக்கிங்கும் இருக்காது. இது மெயின் வந்து நம்ம எப்படி தான் வச்சு நம்ம நல்லா பிடிச்சிக்கிட்டு எடுத்தாலுமே ஷேக்கிங் இருக்குது. நம்ம வந்து பெரிய பெரிய எல்இடி டிவிலாம் வந்து போட்டு பார்த்தோம்னா அந்த ஷேக்கிங் தெரியுது நல்லாவே. ஸோ அந்த ஷேக்கிங்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா இந்த ப்ராடக்ட் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ நம்ம இதை அன்பாக்சிங் பண்ணுவோம். எப்படி இருக்குன்ட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது எதுக்காக இந்த டைமில் இவ்வளோ காஸ்ட்லியான ப்ராடக்ட் நம்ம ஆர்டர் பண்ணோம் அப்படின்னா, இதுக்கு காரணம் நிறையா இருக்குது. ஏன்னா சில நாள் நல்ல நல்ல குக்கிங்லாம் பண்ணும்போது அவளுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இருக்காது. அந்த டைம் எனக்கு ஒர்க் லோட் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் என்னென்னா நல்ல நல்ல குக்கிங் பண்ணும்போதெல்லாம் வீடியோ எடுக்க முடியாமல் போகிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பெரிய ப்ராப்ளமாகவே இருந்து ரொம்ப நாள் வந்து ரெக்வஸ்ட் பண்ணிகிட்டே இருந்தான். ஸோ நமக்கு இந்த மாதிரி ஒரு ட்ரைபாடு இருந்ததுன்னா நம்ம அப்படியே ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ரெக்கார்டிங் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்றதுனால அது ஒரு இது இருக்குது. ரெண்டாவது நான் என்ன ஃபோக்கஸ் பண்ணேன்னா ட்ரைபாடு ப்ளஸ் கிம்பல். கிம்பல்னால் நம்ம மூவிங்கில் இருக்கும்போது நம்ம வீடியோ ஷூட் பண்ணாலும் நம்ம வந்து எந்த டைரெக்ஷனில் எப்படி சாய்ச்சாலுமே எங்கிட்ட ஆடினாலுமே நமக்கு கை நடுக்க இருந்தாலுமே வந்து உங்களுக்கு வீடியோவில் எந்த ஷேக்கிங்குமே இருக்காது. ஸோ அதுக்காக தான் இதை நம்ம வந்து ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். நம்ம என்ன மாடல் வாங்கியிருக்கோம் கிம்பல்? கிம்பல் வந்து பார்த்தீங்கன்னா DJI 5ன்னு சொல்லி ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா DJI OM 5 இதோட ப்ராடக்ட் நேம் வந்து பார்த்தீங்கன்னா. இப்போ வந்து இதை நம்ம ஓப்பன் பண்ணிடுவோம். வாவ், வேற லெவலில் இருக்குது பார்க்கும்போதே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா யூசர் மேனுவல் கொடுத்துருக்குறாங்க. ஸ்டார்டிங்லேயே ஒரு கவரில் வந்து பார்த்தீங்கன்னா யூசர் மேனுவல்ஸ் இருக்குது. இதை நம்ம ஃபுல்லாக வந்து ரீட் பண்ணிவிட்டு ப்ராப்பராக நம்ம இதை வந்து ஆப்ரேட் பண்ணணும். ஆக்சுவலாக எனக்குமே இது புதுசு தான். ஃபர்ஸ்ட் நம்ம இதை வந்து ரிவ்யூ பண்ணுறதுக்கு முன்னாடி இதை சார்ஜ் நம்ம போட்டுக்கிட்டு சார்ஜை ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ரிவ்யூ பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நான் வந்து இதில் என்னென்ன இருக்குங்கிறத நம்ம பார்த்துருவோம். இந்த யூசர் மேனுவல்ஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த யூசர் மேனுவலோட வேறு ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாம். ஓகே, யூசர் மேனுவல்ஸ் தான் இந்த கவரில் வச்சுருக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் கிம்பல். இந்த கிம்பல் தான் நம்ம ஆப்ரேட் பண்ண போகிறோம். இதை நான் வந்து லேட்டராக வந்து எடுத்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதுக்கப்புறம் இன்னும் என்னென்ன ஆக்சசரிஸ் இருக்குதுன்னு பார்ப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கிம்பல் வந்து ஃபஸ்ட் எடுத்தோடனே வச்சுட்டாங்க. மெயின் ஆக்சசரி இது தான். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து ட்ரைபாடாக வந்து ஆக்ட் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம பாட்டமில் இதை நல்லா இப்படி எக்ஸ்பேண்ட் பண்ணலாம். இப்படி எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு இப்படி வச்சுக்கலாம். இந்த ராடு ஒன்று கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, இதில் வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்த கிம்பலோட போர்ஷனை வந்து இதில் கனெக்ட் பண்ணிடுவோம். ஓகேங்களா, இது நம்ம அப்புறம் லேட்டராக ரிவ்யூவில் நம்ம பார்க்கலாம். ஒரு ட்ரைபாடு ஸ்டாண்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த ஸ்மால் சைஸில் ஃபோன்ஸ்லாம் நம்ம இந்த கிம்பலோட கனெக்ட் பண்ணுறதுக்காக இந்த ஓல்டு மாடல் ஸ்மால் ஃபோனு இருந்ததுன்னா அதெல்லாம் நம்ம இதை வந்து இந்த பேட் யூஸ் பண்ணி நம்ம கிம்பலோட கனெக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மொபைல் கிளாம்ப் கொடுத்துருக்காங்க. இந்த மொபைல் கிளாம்ப் வந்து பார்த்திங்கன்னா
இதை ஓப்பன் பண்ணிட்டு இதுக்குள்ளேயே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு பவுச் ஒன்று கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த கிம்பலை எங்கேயாவது எடுத்துகிட்டு போகணும் வரணும் அப்படின்னா இந்த பவுச்சுக்குள்ளே போட்டு நம்ம இதை ஈஸியாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு நமக்கு தனியாக வாங்கணும்னு அவசியம் இல்லை. இதுலேயே வந்து கொடுத்துருக்குறாங்க. இதுக்கான ஆன்லைனில் வந்து பாக்ஸ்லாம் போட்டிருக்கிறாங்க. ரொம்ப டூ காஸ்ட்லியாக இருக்குது. எல்லாமே வந்து 1000 above 600 700 அந்த மாதிரி தான் போட்டிருக்காங்க. 2000 மேலே தான் இருக்குது அதிகமாக குவாலிட்டியாக. நல்ல பிராண்டடாக நீங்கள் எடுக்க போனீங்கன்னா 2500 வருது, 1000 ப்ளஸ் தான். ஸோ இப்போ இதில் வந்து பாருங்கள், இந்த பாருங்கள். ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் கிளாம்ப்பு. இந்த கிளாம்ப் வந்து எதுக்குன்னா நம்ம வந்து ஃபோன் இருக்கு இல்லைங்களா, இந்த ஃபோன் எடுத்து நம்ம இதில் செட் பண்ணுவோம். இது வந்து மேக்னெட்டிக் கிளாம்ப் தான். இது வந்து மேக்னெட்டிக்கு. இதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம இங்கே கிம்பலில் வந்து நம்ம இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் அப்படியே ஒட்டி விட்டுற வேண்டியதான். இதில் வந்து ஃபோனை நம்ம செட் பண்ணிக்கிட்டு இந்த கிளாம்ப் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பேண்டபிள் தான். இப்படி நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கலாம். ஃபோனோட வித்து வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னீங்கன்னா இதை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம ஃபோன் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது. ஸோ இதை அப்படியே இது பண்ணிவிட்டு நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணி அப்படியே ஃபிட் பண்ணிக்கலாம். ஃபோனை ஃபிட் பண்ணிவிட்டு இந்த கிளாம்பில் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், கொண்டுட்டு போயிட்டு அங்கே அந்த கிம்பலில் செட் பண்ணிவிடுவோம். ஸோ மொபைல் கிளாம்ப் கொடுத்துருக்குறாங்க. நல்லா இது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை நம்ம செக் பண்ணும்போது பார்த்துக்கலாம், ரிவ்யூ பண்ணும்போது மொபைல் கிளாம்ப்பு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரோப் ஒன்று கொடுத்துருக்காங்க, ஹேண்ட் ரோப்பு. இது எதுக்குன்னா கிம்பலில் வந்து நம்ம அங்கே கனெக்ட் பண்ணிக்கிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஆல்ரெடி ஒரு ஹோல் இருக்குது. இதில் நம்ம அந்த ரோப்பை மாட்டிட்டு நம்ம ஹேண்டில் வந்து நம்ம மாட்டிக்கலாம். ஸோ ஹேண்டில் மாட்டிட்டு போகிற மாதிரி ஒரு ரோப் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜிங் கேபிள் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இதற்கான கேபிள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. இது நம்ம என்ன பண்ணலான்னா இங்கே வந்து சி டைப்பில் தான் கொடுத்துருக்குறாங்க. இங்கே கனெக்ட் பண்ணிவிட்டு இதை நம்ம இந்த போர்ட்டலில் வந்து நமக்கு இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜோட அந்த இது கொடுக்கல, அவங்க ஜஸ்ட்டு கேபிள் தான் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து கேபிள் கனெக்ட் பண்ணுற மாதிரி நம்ம அதுக்கு வந்து ஒரு அடாப்டர் வந்து நம்ம செட் பண்ணிக்கணும். செட் பண்ணிவிட்டு இதை ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா சார்ஜ் பண்ணிவிடுவோம். சார்ஜ் பண்ணிவிட்டு கொஞ்சம் சார்ஜ் ஆனதுக்கப்புறம் இதை ஃபுல் ரிவ்யூ எப்படி ஆப்ரேட் பண்ணுறது, ஃபோனை கனெக்ட் பண்ணி எல்லாமே நம்ம வந்து கொஞ்சம் நேரம் சார்ஜ் ஏறட்டும், அப்புறம் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா?